கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் ஒரு வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திக்க என் ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரிக்கிற இந்த காலை நேரத்திலும் யோவான் 8:32 ஜான் 8:32 வார்த்தை இவ்வாறு கூறுகிறது. And you shall know the truth, and the truth shall make you free. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். தேவச்சனமே, இந்த காலை நேரத்திலே, இந்த ஓய்வு நாள் அன்றும் என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நோ த ட்ரூத். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் தேடுதலை பார்க்கிறான். லாட் ஆஃப் பீப்புள் ஆர் சீக்கிங் so many things. அதில் ஒன்று, உண்மை எங்கே இருக்குது? வேர் இஸ் த ட்ரூத்? வேர் இஸ் த ட்ரூத்? உண்மை எங்கே இருக்குது? இன்னைக்கு மனிதர்களிடம் உண்மை இல்லை, மனிதர்களிடம் அன்பு இல்லை, மனிதர்களிடம் அந்த மரியாதை பாசம் இல்லை. எல்லாரும் சுயநலமாக இருக்கின்றார்கள். எவ்ரிபடி ஆர் செல்ஃபிஷ் டுவர்ட்ஸ் தேர் ஓன் திங்ஸ். இன்னைக்கு ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன்ட்ட பேசுகிறான் என்றால் ஏதோ அன்பின் நிமித்தமாக பேசுகிறான் என்று நாம் நினைத்தோம். அது ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இன்று ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட பேசுவதன் நோக்கம் தனக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்காதா என்று சொல்லி, ஏதாவது ஆதாயம் கிடைக்காதா என்று சொல்லி. அருமையானவர்களே, வேடிக்கையாக சொல்லுவாங்க, அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. ஆனால் என் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நோ த ட்ரூத். சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. தேவ ஜனமே, இந்த காலை நேரத்திலே உண்மை எங்கே இருக்கிறது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளிலே இருக்கிறது. இந்த வேத வசனங்களிலே உண்மை இருக்கிறது. நீங்கள் இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே என்றால், இந்த வேத வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவமும் இந்த காலங்களிலே நிறைவேறி கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கொள்ளை நோய்கள், எங்க பார்த்தாலும் மரணங்கள், எங்க பார்த்தாலும் வியாதிகள். அருமையானவர்களே, we are running towards the end time of this world, but we don't know when this day will come. ஆனா ஒரு விஷயம் மாத்திரம் உண்மை, if there is a beginning there should be an end. ஆரம்பம் என்று இருந்தால் முடிவு என்று ஒன்று உண்டு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தேவ ஜனமே, இந்த காலங்களிலே என் ஆண்டவராகிய கர்த்தரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்துவை அறிந்தவர்களாக இருக்கலாம், ஆலயத்திற்கு கடந்து செல்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் முழுமையாய் அறிந்திருக்கிறோமா? என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை முழுமையாய் அறிந்திருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். ஜஸ்ட் லைக் a pickle we are using it. தேவ ஜனமே, வருத்தத்தோடு சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்துவாகிய கர்த்தரை நாம் ஒரு ஊறுகாய் போல் பயன்படுத்துகிறோம். பிரச்சனை வந்துருச்சுன்னா ஓடி போய் ஜெபம் பண்ணுறோம். நல்லா இருந்துச்சு, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னா இயேசுவை ஓரத்தில் வச்சிடுறோம். இது தவறு தேவ ஜனமே. இட் இஸ் what we are doing is completely wrong. கம்ப்ளீட்லி ராங். அப்போ இந்த காலை நேரத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றாரு, என்னை அறிந்து கொள்ளுங்கள். நோ த ட்ரூத் and the truth will set you free. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி அதே அதிகாரத்தில் 36 சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். சத்தியத்தை அறியும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் விடுதலை உண்டாகும். எதில் இருந்து விடுதலை? கடன் பாரத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, வேதனையிலிருந்து விடுதலை, வியாதியில இருந்து விடுதலை, சமாதான குறைச்சலிருந்து விடுதலை. சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், குமாரனை அறிந்து கொள்ளுங்கள். இந்த காலை நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு உங்களை விடுவிக்க விரும்புகிறார். அவர் உங்களை விடுவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். You need to understand who Jesus is so that he can intervene in your life to deliver you, to set your life free, to set your family free from all the bondages. கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இது உங்கள் நவீன், மதுரை.